Hello friends, welcome to Aquashots channel. இந்த channel Aquarium tips கான channel. So நம்ம channel first time பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம subscribe பண்ணிட்டு பாருங்க. So இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் போடுங்க. இந்த வீடியோ ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. So இந்த வீடியோல நான் எதை பத்தி பேச போறேன்னா polar parrot fishes வந்து நிறைய பேர் வந்து லைக் பண்ணி வாங்கிருப்பீங்க. So அந்த fish வந்து cichlidsல ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு வெரைட்டி. நிறைய பேர் வந்து cichlidsல நம்ம சேனல்ல polar parrot fishes ரிலேட்டடா போட்ட வீடியோஸ்ல நிறைய பாசிட்டிவ் கமெண்ட்ஸ் வந்திருக்கு. So என்னோட ஃபேவரட் fish இதான், என்னோட ஃபேவரட் சிக்லிட் வெரைட்டி இதான் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த போலார் பேரட் ஃபிஷ்ஷஸை ஒரு சில பேர் வந்து பிளான்டட் டேங்க்லையும் வளர்ப்பாங்க, சக்ஸஸ்ஃபுல்லாக வளர்க்க முடியும். ஸோ பிளான்டட் டேங்க்கில் வளர்க்கலாம், பட் வந்து ஒரு சில கண்டிஷன்ஸ் வந்து அதுக்கு இருக்குது. ஸோ போலார் பேரட் ஃபிஷ்ஷஸ் வந்து பேசிக்காக சிக்லிட் ஃபேமிலியை சேர்ந்த ஒரு ஃபிஷ். அது மட்டும் இல்லாமல் இந்த ஃபிஷ் வந்து சிக்லிட்ஸ் வெரைட்டிலே, அதாவது ஆப்ரிக்கன் சிக்லிட்ஸு, மெபுனாஸு, அதுக்கப்புறமா சென்ட்ரல் அமெரிக்கன் சிக்லிட்ஸு, ஈவன் ஃப்ளவர் ஹார்னு எல்லாமே சிக்லிட் வெரைட்டிஸ் தான் இல்லையா. ஸோ இந்த அக்வாரியம் ஹாபியில் லோக்கலாக சிக்லிட்ஸை ப்ரீட் பண்ணுறதுலேருந்து இன்டர்நேஷ்னலாக ப்ரீட் பண்ணுறது வரைக்கும் இருக்கிற அமாங் ஆல் த சிக்லிட்ஸ்லேயே வந்து இருக்கிறதுலே சைஸ் கம்மியான, அதாவது அடல்ட் ஸ்டேஜ் வரைக்கும், ப்ரீடிங் வரைக்கும் போகிற ஸ்டேஜில் கம்மியான ஒரு க்ரோத் இருக்கக்கூடிய ஒரு ஃபிஷ், அதாவது ஒரு டுவார்ஃப் சிக்லிட் அப்படின்னு சொல்லலாம் இதை. ஸோ டுவார்ஃப் சிக்லிட் இதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த போலார் பேரட் ஃபிஷ் தான். ஸோ போலார் பேரட்லேயே வந்து போலார் பேரட் மாதிரியே கான்விக்ட்டும் இருக்கும். ஸோ கான்விக்ட் வந்து டார்ஃப் கிடையாது, கான்விக்ட் பேரட் வந்து கொஞ்சம் பெருசாகவே வளரக்கூடியது. ஸோ மற்ற எல்லா பேரட் ஃபிஷ்ஷஸையும் கம்பேர் பண்ணும்போது, அதாவது கிங்காங் பேரட் ஃபிஷ்ஷஸ் ஆகட்டும், இல்லைனா பிளட் பேரட் சிக்லிட்ஸ் ஆகட்டும், அதிலே வந்து கிரேட்ஸ்லாம் இருக்குது. ஸோ கலரை பொறுத்த வரைக்கும் கலர் ஃபேட் ஆகிறது வந்து ரொம்ப ரேட் கம்மியாக வாங்கி ஏமாந்துருப்பாங்க நிறைய பேர். ஸோ பேரட் ஃபிஷ்ஷஸை பற்றின வீடியோ நம்ம சேனலில் வந்து போட்டிருக்கோம். ஸோ பாருங்கள், பார்க்காதவங்க. அதே மாதிரி பேரட் ஃபிஷ்ஷஸ்லேயே இது டார்ஃப் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, அதே மாதிரி இந்த ஃபிஷ்ஷஸை ஃபஸ்ட்டு வாங்கும் போதே வந்து நீங்கள் ஒரு அடல்ட் ஸ்டேஜில் வாங்க மாட்டீங்க, அதையும் நீங்கள் வந்து மைண்டில் வச்சுக்கோங்க. ஸோ அக்வாரியமில் நீங்கள் பார்க்கும்போது இருக்கிற சைஸ் வந்து ஓரளவுக்கு சின்ன சைஸாக இருக்கும். அதிலிருந்து நீங்கள் ஓரளவுக்கு கொஞ்சம் பெருசாக வளர்ந்து அது வந்து ஓரளவுக்கு வளர்ந்து அதோட அடல்ட் ஸ்டேஜை ரீச் பண்ணும், அதாவது ப்ரீடிங் ஸ்டேஜை ரீச் பண்ணும். இது வந்து டைரெக்டாக எக் லேயிங் பண்ணக்கூடிய ஃபிஷ்ஷு. ஸோ எக் லேயிங் பண்ணி அதிலேருந்து குஞ்சு பொறிக்கக்கூடிய ஃபிஷ்ஷு. இந்த ஃபிஷ்ஷில் வந்து ஒரு ஸ்பெஷாலிட்டி என்னென்னா, மற்ற எல்லா ஃபிஷ்ஷஸும் அதோட குட்டிகளை சாப்பிட்றோம் இல்லையா, போட்ட உடனே பார்த்துட்டு அங்கங்கே சாப்பிட்றதுனால அவசரமாக குட்டிங்களை வந்து நம்ம தனியாக பிரிப்போம்ல. ஸோ அது மாதிரி கண்டிஷன் வந்து இந்த ஃபிஷ்க்கு வந்து கிடையாது. ஸோ தன்னோட குட்டிங்களை வந்து ரொம்பவே அழகாக கேர் பண்ணக்கூடிய ஒரு ஃபிஷ்ஷு. ஸோ இந்த ஃபிஷ் வந்து பிளான்டட் டேங்க்கில் விடுறதுல வந்து எந்த ப்ராப்ளமும் கிடையாது. நானோ டேங்க்கில் வந்து இந்த ஃபிஷ்ஷஸ் வந்து, அதாவது ரொம்பவே ஸ்பேஸ் கம்மியாக இருக்குது, பட் அதில் வந்து நான் சிக்லிட்ஸ் வளர்க்கணும்னு ஆசைப்பட்றேன் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வெரைட்டி சிக்லிட்ஸ் வந்து பெஸ்ட்டாக இருக்கும். அதுவும் இல்லாமல் பிளான்டட் டேங்க்கில் தாராளமாக வளர்க்கலாம், தப்பே கிடையாது. இதுக்கு ரீசன் என்னென்னா, மற்ற வெரைட்டி சிக்லிட்ஸ் வந்து பிளான்ட்ஸ் வந்து டிஸ்டர்ப் பண்ணும். அதனால் வந்து பிளான்டட் டேங்க்கில் வளர்க்குறது ரொம்ப காம்ப்ளிகேட்டடாக இருக்கும். ஸோ பெரிய சைஸ் சிக்லிட்ஸ், அதாவது மெபுனாஸு, அப்புறம் சென்ட்ரல் அமெரிக்கன் சிக்லிட்ஸ் நான் சொன்னேன் இல்லையா, அதே மாதிரி ஃப்ளவரான கூட வந்து பிளான்டட் டேங்க்கில் வளர்க்குறதுக்கு நிறைய பேர் ட்ரை பண்ணுவாங்க. பெருசாக, அதாவது பெரிய தொட்டி வச்சுருக்கிறவங்க ட்ரை பண்ணுவாங்க. தாராளமாக ஒரு ஓரமாக பிளான்ட்ஸ் வச்சுட்டு அதை வந்து இந்த பக்கம் ஃப்ரீயாக மூவிங்க்கு வந்து நிறைய ஸ்பேஸ் கொடுத்து விட்டுருப்பாங்க. ஸோ இதை பார்த்துட்டு நிறைய பேர் சின்ன சைஸ் பிளான்டட் டேங்கில் அந்த மாதிரி பெரிய சைஸ் சிக்லிட்ஸை வந்து ட்ரை பண்ணுவாங்க. மொத்த பிளான்ட்ஸையும் பிச்சு போட்டுரும், சப்ஸ்ட்ரேட்டை ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணிடும். ஸோ சிக்லிட்ஸுக்கு ஜெனட்டிக்கலாகவே ஒரு பிஹேவியர் இருக்குது. சப்ஸ்ட்ரேட்டை வந்து எடுத்து இன்னொரு இடத்துக்கு போடுறது, அதாவது ஒரு இடத்துல இருக்கிற சப்ஸ்ட்ரேட்டை இன்னொரு இடத்துக்கு மூவ் பண்ணும், மறுபடியும் இன்னொரு இடத்துல இருக்கிறது இங்கே மூவ் பண்ணிகிட்டே இருக்கும். ஸோ அதனால தான் சாண்ட் சப்ஸ்ட்ரேட் போடுவாங்க. சாண்ட் சப்ஸ்ட்ரேட் போடுறது வந்து இதோட பிஹேவியருக்கு நம்ம அடிஷ்னலாக கொடுக்குற அதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு சப்ஸ்ட்ரேட் அப்படிங்கிறது மட்டும் இல்லாமல் ப்ரீடிங்க்கு இன்டியூஸ் பண்ணுறதுக்கு அந்த சப்ஸ்ட்ரேட் வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணும். ஸோ சிக்லிட்ஸ்னாலே என்னை பொறுத்த வரைக்கும் பெஸ்ட்டு சப்ஸ்ட்ரேட்னால் சாண்ட் கொடுப்பேன். சாண்ட் கொடுக்கறத நான் வந்து சஜஸ்ட் பண்ணுவேன். பட் உங்களுக்கு சாண்ட் வந்து மெயின்டைன் பண்ணுறது கஷ்டமாக இருக்குது, வாட்டர் சேஞ்ச் பண்ணுறதெல்லாம் சரிப்பட்டு வராது எனக்கு, நான் வந்து சப்ஸ்ட்ரேட்டு கற்கள் தான் போடுவேன் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா தாராளமாக போடலாம். சின்ன சைஸ் கற்கள் போட்டிங்க அப்படின்னா அது வந்து ரொம்ப நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. பிளான்டட் டேங்க் பொறுத்த வரைக்கும் நீங்கள் சப்ஸ்ட்ரேட் வந்து கரெக்டான குவாலிட்டி எடுத்துக்கிட்டு ஒரு 1 feet நானோ டேங்க்லேயே வந்து ஒரு 4 ஃபிஷ்ஷஸ், அதாவது 2 பேர் போலார் பேரட் ஃபிஷ், 2 பேரை வந்து நீங்கள் விட்டுக்கலாம். பார்க்குறதுக்கு ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். மினிமமாக இருக்கும்போது ரொம்ப அழுக்கும் சேராது. உங்களால் பிளான்ட்ஸை மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ பிளான்ட்ஸை ரொம்ப டென்ஸாக வச்சுக்காதீங்க. அதாவது டெட்ரா வெரைட்டிஸு, அதுக்கப்புறமா இந்த கப்பி ஃபிஷ்ஷஸை வளர்க்கும் போது நம்ம வந்து ஒரு செட் ஆஃப் பிளான்டட் டேங்க் வந்து மெயின்டைன் பண்ணுவோம் இல்லையா, அதாவது நூக்ஸ் அண்ட் கார்னர்ஸில் பிளான்ட்ஸ் இருக்கும், பிளான்ட்ஸ் எல்லாம் இருக்கும். ஃபுல்லாக அடர்த்தியாக செடிங்க வந்து வளர்ந்துருக்கும். அதுக்கு இடையில வந்து நீங்கள் கப்பி ஃபிஷ்ஷோ டெட்ரா வெரைட்டிஸோ வச்சாலும் பிரச்சனை இருக்காது.
ஏன்னா அதோட நேச்சர் என்னென்னா பிளான்ட்ஸை எந்த வகையிலும் டிஸ்டர்ப் பண்ணாது, சப்ஸ்ட்ரேட்டை டிஸ்டர்ப் பண்ணாது, ஒன்றோட ஒன்று ஃபைட் பண்ணிக்காது. பட் சிக்லிட் வெரைட்டிஸ் பொறுத்த வரைக்கும் அப்படி கிடையாது. நான் சொன்ன எல்லாத்தையுமே பண்ணும். ஸோ அப்படி பண்ணும்போது அதில் போலார் பேரட் ஃபிஷ் வந்து கொஞ்சம் அக்ரெஷன் லெவல் ரொம்ப கம்மியான ஃபிஷ்ஷு, ரொம்பவே சாஃப்டான சிக்லிட் வெரைட்டி, ஜியோஃபிகஸ் மாதிரின்னு சொல்லலாம். பட் ஒன்றோட ஒன்று சேஸ் பண்ணிக்க தான் செய்யும். ஹைடிங் ஸ்பாட்ஸ் வந்து கண்டிப்பாக இருக்கணும். நீங்கள் பிளான்ட்ஸ் வச்சாலுமே ஒரு பாட் வந்து உள்ளே வச்சுருங்க. இந்த பாட்டுக்குள்ளே அது போயிட்டு வரதை லைக் பண்ணும். அது மட்டும் இல்லாமல் அது ப்ரீடிங்க்கும் ரொம்ப ஹெல்ப் பண்ணும். ஸோ ப்ரீடிங் வந்து ஈஸியாக ஆகக்கூடிய, அதாவது கிளாஸ் டேங்க்லேயே ஈஸியாக ப்ரீட் ஆகக்கூடிய சிக்லிட்ஸில் போலார் பேரட் ஃபிஷ்ஷஸும் ஒன்று. ஸோ இந்த கிளாஸ் டேங்க்கில் நீங்கள் ப்ரீடிங் பண்ணுறதுக்காக ஸ்பெஷலாக எதுவும் ப்ரொசீஜர் எதுவுமே பண்ண தேவையில்ல. ப்ராப்பராக ஆர்கானிக்காக வாட்டரை மெயின்டைன் பண்ணிவிட்டு கரெக்டாக வச்சுக்கிட்டிங்கனாலே அது ஒரு அடல்ட் ஸ்டேஜ் வரும்போது எக் வச்சு கரெக்டாக ப்ரீட் ஆக ஆரம்பிச்சிடும். நீங்கள் குட்டிங்களை வந்து தனியாக பிரிக்கணுன்றது கிடையாது. ஸோ ஒரு வேளை உங்களுக்கு ரொம்ப டென்ஸாக தெரியுது, நிறைய வந்து ஃப்ரைஸ் இருக்குது, ஸோ அந்த ஃப்ரைஸ் எல்லாமே வந்து உள்ளே இருக்க கஷ்டப்படுது, நான் இன்னொரு டேங்க் வந்து வச்சுக்கிறேன், சின்ன பவுலில் ஏதாவது மாற்றிக்கிறேன்னா தாராளமாக மாற்றிக்கலாம். அது உங்கள் சாய்ஸ் தான். ஸோ இந்த பிளான்டட் டேங்க் வந்து இந்த போலார் பேரட் ஃபிஷ்க்கு கொடுக்கும்போது மட்டும் ரொம்ப அடிக்கடி செடிங்க வந்து பிஞ்சு பிஞ்சு விழுற மாதிரி செடிங்க வந்து கொடுக்காதீங்க. அதாவது இந்த கபம்பா பிளான்ட்லலாம் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன இதெல்லாம் இருக்கும், அதெல்லாம் வந்து கடிச்சு பிச்சிருச்சுன்னா தண்ணியில் உங்களுக்கு மிதந்துட்டுருக்கும். அது வந்து உங்களுக்கு மெயின்டெனன்ஸ் வைஸ் கொஞ்சம் ஹெடேக்காக இருக்கும். ஸோ ஏன்னா டெட்ராஸ் மாதிரி இது பிஹேவ் பண்ணாது. ஸோ இதுக்குன்னு ஒரு நேச்சர் இருக்குது. பிளான்டட் டேங்க்கில் ஓரளவுக்கு வந்து லீவ்ஸ் இருக்கிற மாதிரி பிளான்ட்ஸ் வச்சுக்கிறது பெஸ்ட்டு சாய்ஸாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஹேங் ஆன் பேக் ஃபில்டரே தாராளமாக வைக்கலாம். ஃபீடு பொறுத்த வரைக்கும் போலார் பேரட் ஃபிஷ்ஷுக்கு நான் ப்ரிஃபர் பண்ணுறது ஹிக்காரி வந்து பெஸ்ட்டு ஃபீடு. அப்படி இல்லைனா நீங்கள் வந்து டெட்ராபைட்ஸ் கூட கொடுக்கலாம். பட் சிக்லிட்ஸுக்குன்னே வந்து ஆப்டிமம் வந்து கொடுக்குறாங்க. ஸோ ஆப்டிமம் வந்து போலார் பேரட் ஃபிஷ்ஷோட வாய்க்கு வந்து கொஞ்சம் பெரிய சைஸாக இருக்கும். ரொம்ப நீங்கள் ஹிக்காரி பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஃபைனாக இருக்கிற ஃபுட்டாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் தயோபைட்ஸும் அந்த மாதிரி சின்னது தான். ஸோ தயோபைட்ஸ் கொடுக்குறதுலாம் கொடுக்கலாம். ஸோ ரேட் வைஸ் நீங்கள் என்ன சூஸ் பண்ணிக்கிறீங்களோ பண்ணிக்கோங்க ஃபுட்டு பொறுத்த வரைக்கும். ஸோ பிளட் வார்ம்ஸ் வந்து எப்போயாவது வந்து வாங்கி கொடுங்க. ஸோ லைவ் ஃபீட் பொறுத்த வரைக்கும் நீங்கள் பிளான்டட் டேங்க்கில் போலார் பேரட் ஃபிஷ் இருக்குன்றதுனால லைவ் ஃபீடு வந்து ட்ரை பண்ணாதீங்க. அதாவது லைவ்னால் இந்த பிளட் வார்ம்ஸ் இல்லாமல் சிக்கனு, மட்டன் இந்த மாதிரி பெரிய பீசஸை போட்டிங்கன்னா உங்கள் பிளான்டட் டேங்கை வந்து ஸ்பாயில் பண்ணிடும். ஸோ அந்த மாதிரி ஃபீடு வந்து அவாய்ட் பண்ணிக்கிறது பெஸ்ட்டு. ஸோ மினிமமான ஃபீட் கொடுத்து கரெக்டான ஹேங் ஆன் பேக் ஃபில்டரை கரெக்டாக நீங்கள் மெயின்டைன் பண்ணி கொண்டு போனீங்கன்னா நீங்கள் பிளான்டட் டேங்க்லேயே சூப்பரான ஒரு மெயின்டெனன்ஸ் வந்து கொடுக்க முடியும். லைட்டிங் பொறுத்த வரைக்கும் பிரைட் லைட்டிங் தாராளமாக கொடுக்கலாம். பட் சிக்லிட்ஸ் இருக்குதுன்றதுனால லைட்டிங் வந்து கொஞ்சம் மினிமமாக இருக்கிற லோ லைட்டிங் பிளான்ஸை நீங்கள் போட்டுக்கிறது பெஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா ரொம்ப பிரைட் லைட்டிங் வந்து நீங்கள் த்ரூ அவுட் த டே வந்து ஓடிக்கிட்டே இருக்குது அப்படின்னா இந்த ஃபிஷ்ஷுக்கு வந்து அது ஆப்ட் ஆகாது. ரொம்ப லைட்டு ஜாஸ்தியாக இருந்ததுனால அது வந்து கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சிருந்தது அப்படின்னா ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.